வியூவர்ஸ், உங்கள் காரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணுற டைமில் மட்டும் கிளிச் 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 ஒரு சவுண்டு வருது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பார்ட்டுங்களோட ஃபால்ட்டுனால இது இருக்கலாம். என்னென்னா பெல்ட்டு, கம்ப்ரஸரு, ஆல்டர்னேட்டரு, வாட்டர் பம்பு இதையெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடிய பெல்ட்டு, அது போக இதில் வரக்கூடிய டென்ஷனரு, தென் 2 ஐட்லியர், இப்போ இதெல்லாம் ஃபால்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளிச் கிளிச்சுன்னு சவுண்ட் வரும். சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இப்போ என்னெல்லாம் மாற்றினோன்னா பெல்ட்டை மாற்றுறீங்க, டென்ஷனை மாற்றுறீங்க, 2 ஐட்லியர் மாற்றுறீங்க. சரியா? ஒருவேளை நீங்கள் இதை மாற்றாமல் இதே கண்டிஷனில் கிளிச் கிளிச்சுன்னு ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பெல்ட்டு அறந்து போகலாம். ஒருவேளை பெல்ட் அறலைனா கூட என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லாமே ஸ்லிப் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் ஆல்டர்னேட்டர் வந்து சுத்தாமல் ஸ்லிப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரீசார்ஜ் நடக்காது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்ரஸர் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ரஸரில் உங்களுக்கு ஏசி சில்னஸ் வராது. ஸோ இந்த மாதிரியான காம்ப்ளெக்சிட்டி வந்துடும். அதனால் ஓரளவு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்த உடனே இப்போ நான் சொன்ன பார்ட் அத்தனையும் மாற்றிடுறது நல்ல ஐடியா. நான் சொன்ன இத்தனையும் மாற்றிட்டு இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன் வண்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுவாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க தம்பி. மூவ் பண்ணுங்க தம்பி. ஆஃப் பண்ணுங்க. இப்போ இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சால்வ் ஆகிடுச்சு. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.